அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வயலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சப்போட்டா பழம் மரத்தை பற்றி, சப்போட்டா பழத்தை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சப்போட்டா பழத்தை அறுவடை செய்ய போகிறோம். ஸோ பெரிய பெரிய காயாக இருக்கிறது பார்த்து எல்லாமே பறிச்சுட்டு, சின்ன காயெல்லாம் அப்படியே விட்டுடுவோம். அதுக்கப்புறம் 1 வீக் கழித்து திருப்பி அதுவும் நம்ம பறிச்சிடுவோம். ஸோ இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மரத்துலேருந்து ஒரு பறிக்கும் போது அந்த ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, இன்னும் பறிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இது லாங் வீடியோவாக நான் உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இயற்கையான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.